Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம செய்ய போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு நல்ல பொருத்தமா செய்யக்கூடிய சட்னி எப்படி பண்றது இந்த வீடியோல பார்க்கலாம். இது செய்யிறதுக்கு ஃபர்ஸ்ட் கடாய் ஹீட் பண்ணிருக்கேன். இதுல ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுல ஒரு 30 பீஸ் சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துர்க்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் காரத்துக்காகவும் பெரிய வெங்காயம் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் கொடுக்கிறதுக்காண்டி நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா பொன்னிறமா வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு இது கூட காரத்துக்கு 2 பச்சை மிளகாயும் 3 வரமிளகாயும் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் காரம் கூட இருக்கும், வரமிளகாய் காரம் கம்மியா இருக்கும். அதனால உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் 3 பல் பூண்டும் சேர்த்துட்டு வதங்குறதுக்காக கொஞ்சமா இதுல உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா சுருள வதக்கிடுங்க. தக்காளி எல்லாமே நல்லா சுருண்டு வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. லாஸ்டா தான் இந்த இலைகள்லாம் சேர்க்கணும். இது கூட கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு சில்லு அளவுக்கு தேங்காயை துருவிட்டு சேர்த்துருக்கேன். இது 3 சேர்த்துட்டு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிற போறோம். புதினா கொத்தமல்லி லைட்டா சுருங்கினாலே போதும். நம்மளுக்கு அந்த ஃப்ளேவரும் அந்த கலரும் கொடுக்கறதுக்காக லைட்டா மட்டும் வதக்கிக்கோங்க. வதக்கி ஆற வச்சுட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி இதை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுல டேஸ்ட்னு பாத்தீங்கன்னா அந்த புதினா டேஸ்ட் அப்படியே இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ ஒரு கடாயில கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இது எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம தாளிச்சு சேர்க்க போறோம். இப்போ டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஊத்தப்பம், இட்லி எல்லாத்துக்குமே இது சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.